ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் டாமி. நம்ம சேனலுக்குள்ளே புதுசாக வர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கேன்னு போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா டெல்லி போயிட்டுருக்கோம். பை வந்து வால்வோ பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம். டெல்லி போயிட்டுருக்கோம். டெல்லி से மணாலி से ரிட்டர்ன் நம்ம லே தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். என்னடா நீ லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்னோஃபால்ஸ் எதுவும் பார்க்கல, முடிஞ்சளவுக்கு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பை வாக் ஆர் லிஃப்ட் எனிதிங் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். பஸ்ஸு வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே பஸ்ஸு வேறு லெவலு. நான் எப்படி பேக் கேமராவில் காட்டி தரேன் பாருங்கள். பஸ்ஸு வேறு லெவலில் இருக்குது. நம்ம ஸ்லீப்பர் கோச்சில் தான் போயிட்டுருக்கோம். இது பாருங்கள், அவ்வளோ தெரியாதுன்னு நினைக்கிறேன். பட் ஓகே, இருந்தாலும் இதான் நம்ம ஸ்லீப்பர் கோச் பஸ்ஸு. நம்ம இங்கே தான் படுக்க போகிறோம். வேறு லெவலில் இருக்குது எல்லாமே. இங்கே பாருங்க, வேறு லெவலில் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே செம்மையாக இருக்குது. பேக் கேமராவில் கடித்துறோம் பாருங்கள். இதுதான் நம்ம பஸ்ஸு. இதான் லைனாக ஸ்லீப்பர் கோச் இப்படி தான் வரும். லைனாக படுக்கிற மாதிரி. இங்கே ஏதாச்சும் இருக்காங்களா? யாரும் இல்லை தான் வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் தூங்குற மாதிரி தான் வரும். வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே ஸ்லீப்பரு. சிட்டிங் எதுவுமே இல்லை. சிட்டிங் சீட்டே கிடையாது. ஃபுல்லாக ஸ்லீப்பர். இங்கே பாருங்கள், ஏதோ வித்துட்ருக்காரு இவர். ஓகே ஏதோ வித்துட்ருக்காரு. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துருப்பீங்க, வேறு லெவலில் இருக்குது. உண்மையாலுமே பஸ் செம சூப்பராக இருக்குது. நமக்கு அதே மாதிரி இன்னொரு டைம் ஸ்லீவ்ஸ் பார்த்தீங்களா, ஸ்லீவ்ஸ் கிடச்சிருக்கு. ஸ்லீவ்ஸும் பட் கையிலையும் ஹேண்ட் ஸ்லீவ்ஸும் லெக் ஸ்லீவ்ஸும் கிடச்சிருக்கு. ஒரு அண்ணா நம்ம யூஸ் பண்ணது வேறு லெவல். அந்த டாபிக் நான் காலையில் பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ், நிம்மதியாக தூங்குங்க. நாளைக்கு நம்ம வீடியோ பாருங்கள், வேற லெவலில் இருக்க போகுது. எல்லாத்துக்குமே குட் மார்னிங். நம்ம டெல்லி வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ தான் குளிச்சு ரெடியாக ஆனேன். செம மழைங்க டெல்லியில். வேறு லெவலில் மழை. இங்கே பாருங்கள், சுற்றி முற்றி ஃபுல் க்ரௌடாக தான் இருக்குது. எப்பொழுதுமே இங்கே க்ரௌடாக இருக்கும் போல் இருக்குது. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். பிகாஸ் நம்ம வந்து மணாலி போகலான்னு சொல்லி பிளான் பண்ணோம் இல்லையா. மணாலி ரோடு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம்மா. நோ பஸ், நாட் அலவுட், பஸ்ஸஸ் ஆர் நாட் அலவுடுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடில் போய் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு டெல்லியில் இருக்கிற எல்லா பிளேஸுமே உங்களுக்கு சுற்றி காட்டலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்க போகுது. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக கீப் வாட்சிங், சப்போர்ட் பண்ணிட்டே உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். டெல்லி வந்து நான் எப்படி ரீச் ஆகிட்டேன். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், தான் டெல்லி வந்துட்டு நியூ டெல்லி பஸ் ஸ்டாண்டுங்க. இது நியூ டெல்லி பஸ் ஸ்டாண்டு. ஆக்சுவலி செம்ம மழைங்க. நான் நடந்து வரக்கூட முடியல. என்னால் சுத்தமாக நடந்து வரக்கூட முடியல. சரியான மழை. சரி ஓகே, எங்கள் ரூம் எடுத்து ஒரு 5 days 6 days ஸ்டே பண்ணிட்டு நான் உங்களுக்கு எல்லா பிளேஸுமே சுற்றி கட்டலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம வேறு லெவலில் ஜாலியாக ட்ரிப் பண்ண போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கரெக்டாக ரூமை தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். ரூம் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, ஒரு டவுனு. அப்புறம் ஒருத்தர் எனக்கு வந்துட்டு இதுக்கு பின்னாடி போனால் நிறையா ரூம்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் நான் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு வந்து பாருங்கள், ஒரு ரூம்ஸ் கூட கிடைக்கல. ரூம்ஸ் எல்லாமே 1200 பார்த்தேன் நான். 3 ரூம்ஸுமே 1200 900 வரைக்கும், 1200 to 900 ரூம்ஸ் இங்கே டெல்லியில். உங்களுக்கு நான் டெல்லி சப்போஸ் நீங்கள் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் லோ ப்ரைஸில் ரூம்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் விசாரித்து பார்த்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அங்கே போய்க்கங்க. பெஸ்ட்டாகவும் இருக்கும் ரூம்ஸு, லோ ப்ரைஸாகவும் இருக்கும். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறக்கு தான் நான் இருக்கேன். எந்த ஊருக்கு போனாலும் எங்கே கம்மியாக இருக்கும், எது ஜாஸ்தி, எது செட் ஆகும், எது செட் ஆகாத உங்களுக்கு நான் எல்லாமே கிளியராக அப்டேட் பண்ணிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். இது ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பிகாஸ் நம்ம ரூமை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறது பெரிக்கொண்ட பிரச்சனையாக இருக்குது. சரி ஓகே, நம்ம ரூம் தேடி அலைவோம். ஜாலியாக இருக்குது டெல்லி. பட் டெல்லி பார்க்கும்போது டக்குன்னு எனக்கு நம்மளோட கோயம்புத்தூர் மெமரிஸ் வந்துட்டு போகுதுங்க. என்ன பண்ணுறது. சரி ஓகே, நான் வேறு குளிச்சேன்னா அதான் முடி பாருங்க நிற்கவே மாட்டேங்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் ரூமை தேடுவோம். பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது இங்கே டெல்லி. நியூ டெல்லி கிட்ட தான் இது இருக்குது. இந்த வழி நான் டக்குன்னு பார்க்கும் போது எனக்கு பெங்களூரோட ஞாபகம் வந்துருச்சுங்க. எனக்கு பெங்களூரோட ஞாபகம் வந்த உடனே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. என்னடா கோயம்புத்தூர் ஞாபகம் வருது, பெங்களூர் ஞாபகம் வருது. மோஸ்ட்லி நான் பெங்களூர் கோயம்புத்தூர் தான் சுற்றிட்டு இருப்பேன்னா, அதெல்லாம் எனக்கு டக்குன்னு பார்க்கும்போது பெங்களூர் ஞாபகம் வந்துச்சு. ஓகே, நம்ம எப்படியோ நம்ம நினச்ச காரியத்தில் நம்ம ஜெயிச்சிட்டோம். கரெக்டாக இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்கள் பார்க்க. நான் ஜெயிச்சிட்டேன் தான். நான் சொன்ன மாதிரி பை வாக் அண்ட் லிஃப்ட்டில் போய் ஜெயிச்சிட்டேன். நடந்து போகிறது ஓகே, பட் இந்த மாதிரி பார்த்து நடந்து போங்க. பிகாஸ் இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் அட்டைப்பூச்சி நிறையா இருக்குது. பார்த்து பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா சும்மா கச்சன்னு எப்பொழுதுமே இருக்குமாம்மா. இங்கே பார்த்தீங்களா, செம்ம மழை வேறு. செம்ம மழைங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக டெல்லியில் நியூ டெல்லி கிட்டே இருக்கேன்.
நியூ டெல்லிக்கிட்ட தான் ரூம் போகலான்னு சொல்லி வந்தேன். பார்த்தா ரூம் எதுவும் கிடைக்கல, ரொம்ப ரேட் ஜாஸ்தி. ரூம் எல்லா பக்கமும் ரேட் ஜாஸ்தியாக. ஃப்ரெண்ட்ஸ் ரூம் போடலான்னு போனேன், செம்ம ரேட் ஜாஸ்தி. என்ன பண்ணுறதுனே தெரில, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பிகாஸ் ரூம் எல்லாமே கேட்ட பக்கம் எல்லாமே சோலோவாகவே இருக்கிறக்கே 1000 சொல்கிறாங்க, 950. அதை விட்டு போனால் 850 சொல்கிறாங்க. நான் ஒரு 700 ரேஞ்சில் பார்த்தேன், பட் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. ஜஸ்ட் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். சப்போஸ் 850, சப்போஸ் 700 கிடைச்சா கிடைக்கலாம். அப்படியே இந்த பை வாக்கிங்கில் இந்த ரோட்டில் போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ரோட்டில் தான் போயிட்டு இருக்கேன். செம்ம மழை வேறு. எப்படி சொல்கிறது தெரியுங்களா, கிளைமேட் தகுந்த மாதிரி மழை வருது. டக்குன்னு பார்த்தா சுல்லுன்னு வெயில் அடிக்குது, டக்குன்னு வெயில் அடிக்கிறது நிப்பாடி டக்குன்னு மழை வர ஆரம்பிச்சிருது. என்ன கான்செப்ட் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி ஓகே, இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 மணி தான் ஆச்சு. பட் 4 மணி மாதிரி தெரியல. கேமராவில் பார்க்க வெளிச்சமாக இருக்கிற மாதிரி தெரியுது, பட் 4 மணி மாதிரி தெரியல. இப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 மணி டு 6:30 மணி, 6 மணி 5:30 மணி டு 6 மணி மாதிரி இருக்குது. பட் டைம் 4 மணி தான் ஆச்சு. சும்மா கூட்டோங்க, எப்படி போகிறது பாருங்க. வழியே சுத்தமாக எங்கேயுமே வழி இல்லாத மாதிரியே இருக்குது. அப்படியே போயிட்டு இருக்கேன், எங்கே ரூம் எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ரூம் எடுக்க போயிட்டுருக்கேன். பாருங்க செம்ம டிராஃபிக், ஃபுல்லாக செம்ம டிராஃபிக்காக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரூமை தேடிட்டே இருக்கேன், காலையிலேருந்து கிடைக்கவே மாட்டேங்குது. சரி எப்படியே கிடைக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ரூம் தேடி சுற்றி சுத்தமாக முடியல. ஒரு ஆட்டோ இருந்துச்சு ஓரத்தில், அங்கே வந்து உக்காந்துட்டேன். பிகாஸ் சுத்தமாக முடியல. இங்கே பார்த்தீங்களா ஸ்லீவ்ஸ் காலையில் காட்டுறேன்னு சொன்னல, பார்த்தீங்களா லெகின்ஸ் மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறேன், சுத்தமாக முடியல. செம டயர்டாக இருக்குங்க. அதான் ஒரு ஆட்டோ இருந்துச்சா இந்த ஏரியாக்குள்ளே, அந்த ஏரியாக்குள்ளே இருந்துச்சா வந்து உக்காட்டேன். என்ன பண்ணுறது, கால் வலிக்குதுங்க. அப்படி நானும் மனுஷன் தானே, எப்படி நடக்கிறது, என்னால் எப்படி புரியும். நானும் ரூம் தேடிட்டே இருக்கு, ரூமே கிடைக்க மாட்டேங்குது. செம்ம டென்ஷனாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல. நான் வேறு வந்துகிட்டே இருக்கேன். கேபையா இங்கே வா, இவன் தான் வந்துகிட்டே இருக்கான். இவன் வந்து ரூமுக்கு வாங்குறான். ஆனால் ரூம் ரேட் ஜாஸ்திங்க. செம்ம ரேட் ஜாஸ்தி இவங்கிட்ட ரூமே. சரி இருந்தாலும் பரவாயில்ல, போய் ரூம் போட வேண்டியதான். பிகாஸ் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. we can try, that's all. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ரூம் பார்க்க போகிற. ரூம் நல்லா இருந்துச்சுன்னா எடுக்க வேண்டியதான். இன்னொரு ரூம் காட்டி தரேன்னு சொல்லியிருக்கான், பார்ப்போம். எப்படியோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிட்டோம் ரூமை. 700 கேட்டாங்க, ஓகே. பட் 700 செம ஒர்த்து, பிரச்சனையே இல்லை. செமையாக இருக்குது ரூமு, செம ஒர்த்தாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே வந்து எப்படி சொல்கிறது, வேறு லெவலுங்க ரூமு. உண்மையாலுமே நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது. எதுவுமே குறை சொல்ல முடியாது. டிவி இருக்குது, நம்ம பேக் பாருங்க இங்கே வச்சுருக்கோன்னு. டிவி இருக்குது, எல்லாமே இருக்குது. டிவியில் வந்து மட்டும் நம்ம தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கலாமாம்மா, அந்த சேனலில் அந்த ஆப்ஷன்ஸும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பெஸ்ட்டாக இருக்குது ரூமே, எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்களா ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அப்படி காட்டுத்தரேன். பார்த்தீங்களா ரூம்ஸ் நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது, பரவாயில்ல. 700க்கு ஒர்த்து தாங்க. எல்லா பக்கமும் போய் 950 கேட்டப்போ இந்த மாதிரி ரேஞ்சு உள்ளதே 950 to 1000 சொல்லியிருந்தாங்க. இது வந்து மட்டும் உங்களுக்கு ஜஸ்ட் 700 தான். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்தால் வாங்க. நியூ டெல்லி மார்க்கெட். இது வந்து நியூ டெல்லி மெயின் மார்க்கெட். கண்டிப்பாக வந்தால் வாங்க. வேறு லெவலில் இருக்குமே, செமையாக இருக்குது. இந்த வீடியோஸ் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம சாப்பிட போகிற வழி எல்லாமே உங்களுக்கு நான் கிளியர் அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. உண்மையாலுமே டெல்லி எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. டெல்லியில் வந்து நான் அவ்வளோ சுற்றலை, இல்லை ஒரே நாள் டெல்லியிலேருந்து நம்ம கிளம்பிட்டோம். பட் இன்றைக்கி 3 நாள் நம்ம இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். ஸ்டே பண்ணிட்டு டெல்லி ஆல் ஓவர் டெல்லி நம்ம சுற்ற போகிறோம். வேறு லெவலில் இருக்க போகுது. நிறைய பேர் எங்கேயாவது போகணும் டெல்லியில் ப்ரோ, இந்த பிளேஸுக்கு போங்க ப்ரோ, இந்த பிளேஸ் நல்லா இருக்கும்னு சொல்லி யாராவது நினச்சிங்கன்னா தயவுசெய்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு உங்களுக்கு வேண்டி நான் போகிறேன். அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக காட்டித்தரேன். என்னெல்லாம் ப்ரோ இந்த மாதிரி இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ, இந்த இடத்துக்கு நீங்கள் போங்க ப்ரோ, அங்கே செம்மையாக இருக்கும் ப்ரோ, எனக்கு போகணுன்னு ஆசை இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களோட நேமும் யூஸ் பண்ணுறேன். நான் உங்களோட அங்கே வீடியோஸும் நான் கரெக்டாக அப்லோடும் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நிறைய எக்ஸைட்டிங்கான வீடியோஸ் நிறையா இருக்குது. இப்போ நம்ம ட்ரெஸ் மாற்றிட்டு சாப்பிட போயிட்டு வந்துட்டு நல்லா நிம்மதியாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு நம்ம நிறையா பிளேஸுக்கு போக வேண்டியது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்க போது பாருங்கள். ஹோட்டல் வந்துட்டோம். ஆனால் ஹோட்டல் வந்துட்டு சப்பாத்தி சொல்லியிருந்தேன். சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் சொல்லியிருந்தேன். சொல்லி கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆச்சு. இன்னும் சப்பாத்தியும் வரல, பன்னீர் பட்டர் மசாலா வரல. ரொம்ப லேட் ஆகுது. இங்கே பாருங்கள் உள்ளே சமைச்சிட்ருக்காங்கன்னா. போய் கேட்டதுக்கு 10 மினிட் சொன்னாங்க. 10 மினிட் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது. நம்ம வந்துட்டோம். இப்போ அந்த ஹோட்டல் இங்கே தான் இருக்குது. இங்கே வந்துட்டோம். என்ன சொல்கிறது, வரணும். பசி விசில் போகுது. மதியானம் நம்ம சாப்பிடல, அதனால் செம்ம பசி வேறு. இப்போ நம்ம கரெக்டாக சாப்பிட்டுட்டு ஜாலியாக 2 ரவுண்ட் அடிச்சுட்டு நேராக ரூமுக்கு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நம்ம சாப்பிடுவோம், பசிக்குது. நான் பாருங்கள் சமைச்சிட்டே இருக்கானுங்க. பன்னீர் பட்டர் மசாலாவை கொண்டு வந்து தர்ற மாதிரி ஐடியா இல்லை போல் இருக்கு அவங்களுக்கு.
முடிச்சாச்சு. இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். இப்போ நம்ம ரூமுக்கு போயிட்டுருக்கோம். ஐயோ லைட்டு வேறு இல்லையே, ஃபேஸ் வேறு ஒழுங்காக தெரியாது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒர்க்காகு 6:23 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 6:23 ஆச்சு. கரெக்டாக நம்ம ரூமுக்கு போயிட்டு 6 மணி ஆனது பாருங்கள். தெரிய மாட்டேங்குது, ரொம்ப இருட்டான மாதிரி தெரியுது. சரி ஓகே பரவாயில்ல. 6 மணி ஆயிடுச்சு, சாரி 6:30 ஆயிடுச்சு. ஸ்ட்ரைட்டாக ரூமுக்கு போகிறோம். நல்லா நிம்மதியாக இன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறோம். நாளையிலேருந்து நம்ம ஃபுல் சரௌண்டிங்கில் சுற்ற வேண்டியது தான். எங்கெல்லாம் போக வேண்டியது இருக்கோ அங்கெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இன்னும் ரூம் வழி மறந்துட்டேனே. எதுங்க ரூமு? ஐயோ ரூம் வழியை மறந்துட்டேனே ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்குள்ளே சாரி நான் வேறு வாயெல்லாம் வளருது நம்ம சேனலுக்குள்ளேங்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்டிப்பாக இன்னொரு டைம் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் இப்போ ரூம் வேறு தேடி கண்டுபிடிக்கணும். ரூம் வேறு எங்கே போச்சுன்னு தெரியல, மறந்துட்டேன். நான் வேறு ரூம் எங்கே போச்சு மறந்துட்டுனே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா பாபாய், மிஸ் யூ ஆல் அண்ட் லவ் யூ ஆல். அவங்க எல்லாத்தையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வேறு ரூமை தேட வேண்டியது இருக்குது. ஐயோ எங்கே போச்சு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா.